ஹலோ guys, வெல்கம் டு மை சேனல் thirsty for flavors. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் வந்து ஒரு ரெமெடி தான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்க போகிறேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து 1 கிளாஸ் ஆஃப் வந்து மில்க் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து கோல்டுலாம் பிடிக்க வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். ஏன்னா வின்டர் சீசனும் ஸ்டார்ட் ஆக போது, ரெய்னி சீசனும் வரப்போது. அதுக்கு ஒரு சூப்பர் ரெமெடி தான் வந்து நான் எனக்கு சொல்ல போகிறேன். என்னென்னா, நைட் டைமில் வந்து எப்போவுமே நம்ம எல்லாருமே பால் குடிப்போம். பால் குடிக்கிறப்ப ஒரு சின்ன ஸ்பூனில் வந்து ஒரு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெப்பர், அதுக்கப்புறம் நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்காது. அதுவும் இல்லாமல் நீங்கள் மஞ்சள் மட்டும் நைட்டு தூங்குறப்ப பாலில் போட்டு குடிச்சிங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ் ப்ராப்ளம், பிசிஓடி ப்ராப்ளம்லாம் இருக்காது. பெர்மனெண்ட்டாக வந்து க்யூர் ஆகிடும். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.